ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லதை செய்ய நான் தயாராக இருக்கும்போது கண்டிப்பாக இனிமேலும் அது தள்ளி போகவோ தாமதமாகவோ விடமாட்டேன். யார் தடுத்தாலும், யார் நான் உனக்கு தருவதை தர மறுத்தாலும், அல்லது எதையாவது தடையாக உண்டாக்கினாலும் கண்டிப்பாக இன்று இரவுக்குள்ளாக இந்த சாயப்பா அது அனைத்தையும் மாற்றி தாண்டி உனக்கான நல்லதை உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். நீ அனுபவித்த வலிகளையும் வேதனைகளையும் போக்கி என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உனக்கு உயர்வான வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். நீ எப்போதும் நிரந்தர மகிழ்ச்சியோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் என் விருப்பம். நீ எப்போதும் நல்லபடியாக வாழணுன்றதுக்காகவே இந்த சாயப்பா அனைத்தையும் சிறப்பாக உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். தூக்கத்தில் இருந்து எழுந்து உன் காலை வேலைகளை நாளைக்கு சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு நீ வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ தயாராகு. இன்று இரவோடு இரவாகவே உன்னுடைய எல்லா இன்னல்களும் மறைஞ்சு போய் நாளை விடியலில் உனக்கான இன்பம் தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நீ போகிற வாழ்க்கை பயணமாக இருந்தாலும் சரி, எல்லாத்திலும் இந்த சாயப்பா உன் கூடவே இருந்து நீ செய்கிறதை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன்றதை மறவாதே. உன்னை பத்திரமாக பாதுகாக்கவே இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் தைரியமாக நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை மட்டும் வாழ தயாராகு. எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலுமே கூட உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் மெதுவாக அல்ல, வேகமாக வரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் நீ உயர்ந்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பெறப்போகிற. நீ செய்கிற முயற்சியும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறத நான் பார்த்தேன். நீ இப்படி நம்பிக்கையோட முயற்சி செய்யும்போது நான் உனக்கு தரப்போகும் வரங்களை யாராலும் தடுக்க முடியாது என் தங்கமே. உன்னுடைய கஷ்டமும் நீ செஞ்ச முயற்சியும் உன்னுடைய மிகப்பெரிய விஷயமும் நம்பிக்கையுமாக எல்லாமே இப்போ உனக்கு சாதகமாக மாறப்போகுது. உன் எதிர்காலம் கடந்த காலத்தை விட 1000 மடங்கு ஒளிமயமாக சந்தோஷமாக உனக்கு மகிழ்ச்சியை தரும் விதத்தில் மாறப்போகுது. நம்பிக்கையோட இந்த இரவு பொழுது என் நாமத்தை சொல்லிக்கிட்டே கடந்து வா. உன் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சிந்தனைகளையெல்லாம் விலக்கி வச்சு நாளைக்கு உனக்கான நல்ல சிந்தனைகளையும் நல்ல விடியலையும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்துடுறேன் என் செல்லமே. இன்று தூங்க போகும்போது இன்னைக்கு என்னெல்லாம் நடந்ததுன்னு யோசிச்சு பாரு. நீ சொல்லாமலேயே உனக்கு உன் வாழ்க்கையை பற்றிய புரிதல்கள் தெரிய வரும். நான் உனக்கு கொடுக்கறது வெறும் நம்பிக்கையும் தைரியமும் மட்டும்தான். மற்ற எல்லாமே உன் செயல்களின் மூலமாக, உன் முயற்சியின் மூலமாகவே உனக்கு கிடைக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ அமைதியோட நிம்மதியாக இன்றிரவு கண் தூங்கி நாளை விழிக்கும்போது நாளைய நாள் மிகப்பெரிய அளவில் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சந்தோஷ நாளாக நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. நீ போகிற பாதை மிகவும் சரியான பாதை. நம்பிக்கையோட பொறுமையாக நீ போகும்போது உன் வாழ்க்கைக்கு எது நடக்கணுமோ அதை நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். உன்னோடு தெய்வ துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன் நம்பிக்கையை சோதிக்கும் விதமாக நிகழ்ந்தாலும் எல்லா தருணங்களிலும் இந்த சாயப்பாவும் நான் உன் கூடவே இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நான் உன்னை பின்னால் நின்றுக்கிட்டே உன்னை முன்னேற்றி தள்ளி விடுவேன். நீ முன்னோக்கி முன்னேறி போய் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. நீ சிந்திக்கக்கூடிய, நீ யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயமும் என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையை உயர்த்தும் சக்தியாக மாறும் என் செல்லமே. நீ எப்போதுமே நிம்மதியாக சந்தோஷத்தோடு வாழணுங்கிறது தான் இந்த சாயப்பாவின் விருப்பம். உனக்கு நல்ல உயர்வை கொடுத்து உன் வாழ்க்கை பாதையை அழகாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி முடிச்சிடுறேன். சில விஷயங்களை நீ என்கிட்ட கேட்குற, சில விஷயங்களை எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிற. ஆனால் பல விஷயங்களை நீ என்கிட்ட சொல்லாவிட்டாலும் கூட உன் வாழ்வில் இருக்கும் விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எந்த பிரச்சனை உன்னை பாடாப்படுத்துது, எந்த விஷயம் உன் மனசுக்குள்ளேருந்து உன்னை உறுத்தி வாட்டி வதைக்குதுன்னு அனைத்தும் எனக்கு தெரியும். என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் நீ புலம்பி நிற்கும் போதெல்லாம் நான் தானே உனக்கு அதை சரி செஞ்சு கொடுத்தேன். இப்போதும் உள்ளத்தில் அன்போடும் கருணையோடும் வாழும் உனக்கு எல்லா பிரச்சனைகளும் தானாகவே சரியாகும்படி இந்த சாயப்பா ஒரு அற்புதமான வேலையை செய்ய போகிறேன்.
அன்பை உனக்கு பிடிச்சவங்க கிட்ட மட்டும் காட்டாதே. எல்லா உயிர்களிடமும் அன்பை கொடு. அந்த அன்பில் நீ நிறைய பக்குவப்பட்டுட்டதானே. எல்லாருக்கும் அன்பை கொடுத்து ஏமாந்து துரோகத்தை அனுபவிச்சு இப்போ யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார்கிட்ட எந்த அளவுக்கு பாசம் வைக்கணும், எந்த அளவுக்கு ஓரமாக ஒதுங்கி நிற்கணுன்றதும் உனக்கு புரிஞ்சிருச்சு தானே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை உன்னால் உணர முடியும். உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நேற்று வரைக்கும் எத்தனையோ பேர் உனக்கு என்னென்னவோ கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம், கசப்பான அனுபவங்களை கொடுத்துருக்கலாம். உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்க எத்தனை பேர் இன்னைக்கு உயிரோட உன் கூட இருக்காங்கன்னு யோசிச்சுப்பாரு. எல்லா மனிதர்களும் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு உன் பக்கத்தை விட்டு போய்தானே ஆகணும். அதனால் யார் என்ன தப்பு செஞ்சாலும், தவறு செஞ்சாலும், தீங்கே செஞ்சிருந்தாலும் அதை மன்னிச்சு மறக்க கற்றுக்கோ. கெட்ட விஷயங்கள், கெட்ட சிந்தனைகளும், கெட்ட நிகழ்வுகளை பற்றிய யோசனைகளும் உனக்கு இனிமே தேவையில்லை. கடந்த காலத்தை ஒதுக்கி வச்சுட்டு இந்த நிகழ்காலத்தை எப்படி நிம்மதியாக வாழ்கிறதுன்றதை யோசி. உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி மகிழ்ச்சியாக வாழலான்றதை உன்னால் தீர்மானிக்க முடியும். பழைய கசப்பான நிகழ்வுகளை உன் வாழ்க்கையிலேருந்து தூக்கி போட்டுட்டு அமைதியை தேர்ந்தெடுத்து தைரியத்தோட மகிழ்ச்சியோட சந்தோஷங்களை உணர கற்றுக்கோ. இப்போது உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி தானாக உன்னிடம் மிகப்பெரிய அளவில் பெருகி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகுது. நீ எதிர்பார்த்ததெல்லாம் இப்போ தானாகவே உன்னை தேடி வரும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் வறுமையோ கஷ்டமோ வந்துச்சுன்னா அதை பார்த்து வெட்கப்படக்கூடாது. என்னடா என் வாழ்க்கை மட்டும் இப்படி கஷ்டத்தில் இருக்கே, என்னால் மட்டும் வாழ்க்கையை சமாளிக்க முடியலையே, பிரச்சனைகள் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கேன்னு உன் வாழ்க்கையை நினச்சி நீ குறைப்பட்டு கொள்ளாதே. என்ன கிடச்சிருக்கோ அதை தண்ணீரைவோட ஏற்றுக்க பழகு. மானமும் மரியாதையும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு வறுமையை பெரிய அதுதான் நீ நினைக்கவே வேண்டாம். வறுமையையும் ஏற்றுக்கொண்டு அதை தாண்டி செல்வ செழிப்போட உன் வாழ்க்கையை மாற்றிக்க என்ன செய்யணும்னு யோசி. வறுமையில் கதியாக வறுமையவே வாழ்க்கையாக வாழ்வதற்காக நீ பிறக்கல. வறுமையும் கஷ்டமும் உன் தலையில் எழுதப்பட்ட விதியும் கிடையாது. அதை மாற்றக்கூடிய சக்தியாக இந்த சாயப்பா உனக்குள்ள உழைப்பை வைத்திருக்கிறேன் அல்லவா. நம்பிக்கையோடு நீ உழைக்கும் போது, நல்லது நடக்கும்ன்ற எண்ணத்தோட முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக உன்னை இப்படியே கஷ்டப்பட விட்டுட மாட்டேன். நீ தலை குனியக்கூடாது, மனம் சுருங்கி சோர்ந்து போகக்கூடாது. நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை அழகாக்க முயற்சி செய். வறுமை உனக்கு பின்னால் நிழலாக கூட வராத அளவுக்கு நீ செல்வ செழிப்பும் சந்தோஷமா எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழும்படி இந்த சாயப்பா நான் செய்கிறேன். நீ தைரியமாக நம்பிக்கையோடு உழைக்கும் போது, உன் திறமையை மிகப்பெரிய அளவில் வெளிப்படுத்தும் போது, உன் முயற்சிக்கெல்லாம் பலனாக நான் உனக்கான முன்னேற்றம் நிறைஞ்ச சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன். நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு கஷ்டமும் இப்போதே முடிவுக்கு வரப்போகுது. நீ ஒருபோதும் மனதை மட்டும் விட்டுறாதேன்னு செல்லமே. மனசு சோர்ந்து போயிடாம, மனசு விட்டு போயிடாம உன்னுடைய கண்ணீரெல்லாம் காணிக்கையாக என்கிட்ட கொடுத்துரு. இந்த கண்ணீருங்கிற காணிக்கையை நான் ஏற்றுக்கிட்டு அதற்கு பதிலாக உனக்கு சக்தியை கொடுக்குறேன். அந்த சக்தியின் மூலமாக நீயே உன் வாழ்க்கையில் அதிசயமான நல்ல மாற்றங்களை உருவாக்க முடியும். என் அருள் உன் கூடவே உன்னை சுற்றி சுற்றி வரும்போது உனக்கு எப்படி நல்லது நடக்காமல் போகும்? இதோ நீ கரையேற வேண்டிய நேரம் வந்துருச்சு. உன் துன்பங்களை எல்லாம் கடக்கும் காலம் வந்துருச்சு. இந்த சாயப்பா உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே எல்லாமே கிடச்சிருச்சுன்னா வாழ்க்கை ஒரு ஆசை இல்லாத, ரசனை இல்லாத, பயணம் இல்லாத வாழ்க்கையாக மாறி போயிடும். அதனால தான் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறையை கொடுத்து வச்சுருக்கேன். அந்த குறை என்னங்கிறத நீ கண்டுபிடிச்சு அதை நிறைவாக மாற்றிக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிடும் அல்லவா. எல்லாத்தையும் உன்னால் உருவாக்கி கொள்ள முடியும். உன்னை உள்ளுக்குள் வளர்க்க நீ ஏங்கும் போதெல்லாம் உன் மனசுக்கு எதிர்பார்ப்பை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கேன். உன்கிட்ட இல்லாத தகுதியை வளர்த்துக்கிட்டு
உன் திறமையை அதிகப்படுத்தி நீ போகும் பாதையில் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும் என்னையும் புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் உன்கிட்ட சில குறைகள் இருக்குதுன்றதுக்காக நீ வெற்றி பெற முடியாதுன்னு இல்லையேன்னு செல்லமே. அந்த குறையை தாண்டி நீ பலத்தோடு வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டு. நீ பொறுமையாக இருந்தாலே இந்த சாயப்பா நிச்சயம் உன்னை உயர்த்துவேன்.